சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் செந்தில்குமார். யார் ஏழை? நிலத்தின் நடுவே உள்ள நம் பாட்டி வீட்டை தொலைத்துவிட்டே அறிமுகமில்லா அந்த அடுக்குமாடி குடியிருப்புகளில் வாழ பழக்கப்படுத்தி விட்டோம். அழகாய் வளைந்து நெளிந்து ஓடிய அந்த ஆற்று நீரை வற்றவிட்டே இன்று துளையிட்ட நீரை ஆழ் தொலைவில் தேடிக்கொண்டிருக்கின்றோம். வேப்பமர காத்தும் தென்னமர நிழலையும் வேரோடு சாய்த்துவிட்டே இன்று குளிர்சாதன அறைக்குள் மூலையில் முடங்கி கிடக்கின்றோம். கூடி பேசி பழகிய மனிதர்களை எல்லாம் மௌனமாய் ஒதுக்கிவிட்டே ஒற்றை கைபேசியில் தனியாகத்தான் உரையாடிக் கொண்டிருக்கின்றோம். திருவிழாக்களில் தொலைந்து போன அந்த அழகான தருணங்களை பறிகொடுத்துவிட்டே இன்று திருவிழாக்களையே கொஞ்சம் கொஞ்சமாக தொலைத்து கொண்டிருக்கின்றோம். அழகான நம் பிள்ளை தமிழை சிதைத்துவிட்டே ஆங்கில கலப்பு மொழிக்கு அடிமைப்பட்டே போய்விட்டோம். அழைக்காமலேயே வந்த விருந்தாளியாய் அழகான இந்த தூக்கத்தை இருளில் தொலைத்துவிட்டே இப்பொழுது வெளிச்சத்தில் தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். நம் தாத்தா பாட்டிகளின் கதைகளை படுத்துக்கொண்டே கேட்டு ரசித்த அந்த அழகான காலத்தை களவாடச் செய்துவிட்டே நுண்ணிய ஒளிபெருக்கியை காதிற்குள் திணித்து கேட்டு கொண்டிருக்கின்றோம். மலிவாய் கிடந்த மானத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விற்றுவிட்டே அதிக விலை கொடுத்து அரை நிர்வாண ஆடையில் இன்று தெரிந்து கொண்டிருக்கின்றோம். பசுமையான நெற்கதிர்களை எல்லாம் பிடுங்கி எடுத்துவிட்டே கருங்கற்களை அங்காங்கே அழகாய் நட்டு வைத்திருக்கிறோம். சமையலறை அஞ்சறை பெட்டியை தூக்கி எறிந்துவிட்டே ஆங்கில மருந்துகளை அழகாய் அடுக்கி வைத்து கொண்டிருக்கின்றோம். நம் முன்னோர்கள் ஏழை இல்லை, உண்மையில் நாம் தான் ஏழையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமக்கே தெரியாமல் இத்தனையும் இழந்துவிட்டு